உங்களுக்கு கோல்டு வீசிங் அண்ட் ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த 6 ஆசனாஸை டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்சி ஆசனா, அர்த்த மச்சேந்திராசனா, சேது பந்தாசனா, புஜங்காசனா, உஷ்ட்ராசனா, சுகாசனாவில் டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ப்ரீத்திங்கில் மெயினாக பார்த்தீங்கன்னா பஸ்திரிகா, கபாலபதி, பிராணாயாமா. ஸோ இது எல்லாமே நல்லா டீட்டெயிலாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களோட இம்யூனிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.